வணக்கம், இது உங்கள் Agri Tech சேனல் தமிழ். இது ஒரு சேல்ஸ் வீடியோ. இந்த சேல்ஸ் வீடியோவில் நம்ம என்னவெல்லாம் கவர் பண்ணிட்டு வரோம்னா டிராக்டர், ட்ரெய்லர், டிப்பர், ரொட்டவேட்டர், ஹார்வெஸ்டர் மிஷின், பேலர் இதெல்லாம் சேல்ஸ் பண்ணுறதுக்கு தான் நம்ம இந்த வீடியோ மேக் பண்ணிகிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணால் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா 475 DI சர்பாஞ்சுங்க. இந்த டிராக்டர் தான் சேல்ஸ் வந்துருக்குது. இந்த டிராக்டர் டீட்டெயிலை பற்றி பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் மகேந்திரா லவ்வர் இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். எவ்வளோ லைக் வருதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2005 மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. ஒரே ஒருத்தர் கையில் ஓடின டிராக்டரு இந்த டிராக்டரு. மகேந்திரா சர்பாஞ்ச் டிராக்டருங்க. 42 HP நல்ல மைலேஜ் கொடுக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 லிட்டர் தான் கொடுக்கும். இந்த டிராக்டரோட சேர்த்து எக்ஸ்ட்ரா பிட்டின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பம்பர் வருதுங்க, டாப் வருது, பெட் ஊக்கு வருதுங்க. ஊக்கு வந்து புது ஊக்குங்க. பம்பர் பார்த்தீங்கன்னா புது பம்பருங்க. டிராக்டரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 50% இருக்குது. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 70 to 8% இருக்குங்க. டிராக்டர் வந்து நல்ல பக்காவான கண்டிஷனில் இருக்குங்க. ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. பிடிஓவே ஓடாத டிராக்டருங்க. உங்களுக்கு கிரவுண்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவே இருக்கும். டிராக்டரு நல்ல ரன்னிங் கண்டிஷனில் இருக்குங்க. நீங்கள் டிராக்டர் எடுத்து போய்ட்டு எந்த ஒரு வேலையும் பண்ண தேவையில்ல. அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு 1 இயருக்கு எந்த ஒரு ஒர்க் பண்ணாமல் நீங்கள் ஒர்க் பண்ணலாம். டிராக்டரோட ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 4061 ஹவர் தாங்க ஓடி இருக்குது டிராக்டரு. இந்த டிராக்டர் இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மன்னார்குடியில் இருக்குங்க. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குது. இந்த டிராக்டரோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓனர் 2,19,000 சொல்லியிருக்காங்க. இந்த ப்ரைஸு ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க நான் வீடியோவில் கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். மேலும் டிஸ்கிரிப்ஷனில் நான் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். மேலும் இது போல் சேல்ஸ் வீடியோ நீங்கள் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். மேலும் இது போல் அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.